நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக மட்டும் வீடியோஸ் போடுறதில்ல, ஃப்ளைட்டு ட்ராவலு, ஸோ அந்த டிக்கெட்டு புக் பண்ணுறது அது ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்து பஸ்ஸு இல்லாட்டி ட்ரெயின் கட்டுறதுல வந்து ஃப்ளைட் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது, எங்கே போய் புக் பண்ணுறது. இப்போ வந்து ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டெட் சீப்பாக வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம புக் பண்ணி அந்த ஆஃபர்ஸை நம்ம கிராப் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தேர்ட் பார்ட்டி வெப்சைட் வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ தேர்ட் பார்ட்டி வெப்சைட் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கை ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் உள்ள தான் நான் உள்ளே போகிறேன் நான். ஸோ உள்ளே போனால் வந்து இப்படி தான் வரும். நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ திருநெல்வேலி அந்த மாதிரி வந்து டிஸ்டன்ஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஆஃபர்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்குது. ஸோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் உள்ளே போனோடனே வந்து இந்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒன் வே வந்து கிளிக் பண்ணிவிட்டு சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பர்டிகுலர் டெஸ்டினேஷன் நீங்கள் என்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இந்த டூர் டெஸ்டினேஷனை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து கான் டிசைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கீழே ட்ராப் டவுனில் வரும். அதை அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. டிபார்ட்டில் வந்து சீப்பஸ்ட் மந்த்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சர்ச் ஃப்ளைட்ஸ்னு கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து 1011, அதாவது 1000 ரூபாய்க்கு வந்து டிக்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. சப்போஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைமாவது ஃப்ளைட்டில் வந்து போகிறது சான்ஸ் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணினா வந்து உங்களுக்கு வந்து பெங்களூருன்னு சொல்லிட்டு டூர் டெஸ்டினேஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணினா வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போகும். 17th அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கிளிக் பண்ணுறேன். 1055. ஸோ அன்றைக்கி தான் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபைன் ஃபைட்ஸ் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 1011 ஸோ அப்படின்ற ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து பெங்களூருக்கு வந்து ஃப்ளைட் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க இவ்வளோ ரேட் கம்மியாக வந்து ஃப்ளைட்டில் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இங்கே செலக்ட்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி வரும். அடுத்தது வந்து திருப்பியும் வந்து இன்னொரு டைம் செலக்ட் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் அந்த தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டுக்குள்ளே போயிடுச்சு. எந்த வெப்சைட்டில் வந்து அந்த டிக்கெட் வந்து சேல்ஸ் இருக்குதோ அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட் வந்து 1011 ரூபா. வெறும் 1011 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலாம். இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போகணுன்னாலே உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே டிக்கெட் வரும். ஆனால் வந்து நீங்கள் ஃப்ளைட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேருந்து பெங்களூருக்கு இவ்வளோ தான் டிக்கெட் வருது. ஸோ நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பேசஞ்சரோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரோமோ கோட் எதாவது இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுறேன். ஸோ ஜெண்டர் வந்து எதாவது போட்டுக்கோங்க. ஜெண்டர் போட்டுட்டு நேஷ்னாலிட்டி வந்து இந்தியான்னு போட்டுக்கோங்க. ஸோ இமெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்து போடுங்க. ஸோ மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. எந்த இமெயில் அட்ரஸ் உங்களுக்கு டிக்கெட் வரணுமோ ஸோ அந்த இமெயில் அட்ரஸ் யூஸ் பண்ணி இங்கே பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த trip.com வெப்சைட்டில் பண்ணிவிட்டு வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா வந்து ஸோ இப்படி வரும். ஸோ இதில் வந்து ஆட் ஆன் ஏதாவது வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்சூரன்ஸ் வேணும்னா இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இன்சூரன்ஸ் வேணாம் அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து வேணாம்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்பவே முடியாது. 1011 ரூபா தான் நீங்கள் வந்து சென்னை டு பெங்களூர் ஃப்ளைட் டிக்கெட்டு.
ஃப்ளைட் டிக்கெட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ் வந்து இங்கே என்டர் பண்ணிவிட்டு பே என்னன்னு கொடுத்தீங்கன்னா வந்து பேமெண்ட் போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் அட்ரஸ்க்கு வந்து ஒரு டிக்கெட் வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து பயணம் பண்ணலாம். ஸோ நம்மளாம் ஃப்ளைட்டில் போக முடியாது, அதெல்லாம் வந்து பணக்காரங்க தான் போக முடியும், காஸ்ட்லி டிக்கெட்ஸ்லாம் வந்து ஃப்ளைட்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளைட்டில் போகணுன்ற ஒரு ஆசை வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து 1000 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டில் வந்து டிக்கெட் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு. ஸோ இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத் இந்தியா. ஸோ அடுத்தது நம்ம வந்து நார்த் இந்தியாவுக்கு வந்து போக முடியுமா ரொம்ப கம்மியான ரேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தோணும். ஸோ அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நான் வந்து அதே ஒன் வே போடுறேன். சென்னை, சப்போஸ் வந்து மும்பைன்னு சொல்லிட்டு போடுறேன். நான் மும்பை போடுறேன். மும்பை போட்டுட்டு சர்ச் ஃப்ளைட்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். மே மாதம் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை டு மும்பைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து 1934 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குது. நான் ஃபைன் ஃப்ளைட்ஸ் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சீப்பஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 1960 ரூபாய்க்கு வந்து காட்டுது. இது செலக்ட் கொடுக்குறேன். பாருங்க, சென்னை டு மும்பைக்கு பார்த்தீங்கன்னா 1960 ரூபா. ஸோ இவ்வளோதான் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு சென்னையிலேருந்து மும்பைக்கு. ஸோ இது வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ இதையும் நீங்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நார்த் இந்தியா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது ஒன் வே டிக்கெட்டு 1960 ரூபா, அவ்வளோதான் அந்த டிக்கெட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா வந்து ஏர் இண்டியாவில் தான் வந்து இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதே வந்து நீங்கள் வந்து ஏர் இண்டியா வெப்சைட்டில் வந்து எவ்வளோ வருதுன்றதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஏர் இண்டியா வெப்சைட் போயிட்டேன். ஒன் வே சென்னை மும்பை. ஸோ ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கொடுத்த அதே டேட்டு 25th மே. ஸோ சேம் டேட்டே வந்து நான் வந்து இந்த ஏர் இண்டியா வெப்சைட்டையும் தரேன். சர்ச் கொடுக்குறேன். ஸோ இந்த பேஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து 2337 ரூபா வந்து பேஸ் அமௌண்ட்டே வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ட்ராப் டவுன் கிளிக் பண்ணோன்னே வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து பேசிக் எக்கனாமி ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து காம்ப்ளிமெண்ட்ரி மீல்ஸு, செக்இன் பேக்கேஜ் 25 kg, ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கண்டினியூ கொடுத்துட்றோம். ஸோ டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து 2637 ரூபா வந்து உங்களுக்கு வந்து வருது. அதே வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்கை ஸ்கேனரில் வந்து நீங்கள் புக் பண்ணிங்கன்னா வந்து 1960 ரூபா தான் வருது. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 700 ரூபா கிட்ட டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்கை ஸ்கேனர்லேயே வந்து டிக்கெட் புக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு டொமஸ்டிக்கில் வேணாம், எனக்கு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்து அதுக்கும் ஆஃபர் இருக்குது. அது என்னன்றதை வந்து ஃபர்தராக நம்ம பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து நான் வந்து இந்த ஸ்கை ஸ்கேனர் வெப்சைட்டில் போயிட்டு ஒன் வே கொடுக்குறேன். சென்னை டு என்ன பண்ணுறேன், கான் டிசைட் வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கொடுத்துட்றேன். டிபார்ட் வந்து சீப்பஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு ஒன் வே கொடுத்துட்டு சர்ச் கொடுக்குறேன். சர்ச் ஃப்ளைட்ஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இப்படி காட்டும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 6302 ரூபாய்க்கு வந்து மலேசியாவுக்கு டிக்கெட் கிடைக்குது. ஸோ நான் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ 6300 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜூலை மாதத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வேறு மாதத்துக்கு நான் வந்து சும்மா செக் பண்ணுறேன் இருக்கான்னு சொல்லிட்டு. மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 30ஆம் தேதி 31ஆம் தேதி உங்களுக்கு 6300 ரூபாய்க்கு டிக்கெட் கிடைக்குது. ஸோ அதை செக் பண்ணலாமா? பாருங்க, சீப்பஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 6305 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து மே மாதத்தில் ஏர் ஏஷியாவில் வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்குது. செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 6305 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து மலேசியாக்கே வந்து சென்னையிலேருந்து
டிக்கெட் வந்து அவைலபிளாக இருக்குது. சென்னையிலேருந்து டெல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளைட்டில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 6500 வந்து செலவாகும். அதோட கம்மியாக வந்து மலேசியாவுக்கே நீங்கள் வந்து 6300 வந்து நீங்கள் போயிட்டு வரலாம் ஃப்ளைட்டில். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து புக் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.